දැන් මම දන්න ප්‍රශ්නයක් යනවා. எனக்கு தெரியும் இப்ப ஒரு பிரச்சனை ஒன்று போகுது. අර මුස්ලිම් තරුණයෙක් අත්අඩංගුවට ගැනීම அந்த පිළිබඳව. முஸ்லீம் இளைஞர்கள் தொடர்பான ஒரு பிரச்சனை, இளைஞர் தொடர்பான பிரச்சனை. යනවා නේද මේක? அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று போகுதானே? මම තමුන් වහන්සේලාට පැහැදිලි කරන්න. நான் ஒரு விடயத்தை நான் விளக்கப்படுத்துகின்றேன். ඔබතුමාලා දන්නවා உங்களுக்கு தெரியும் පාස්කු ප්‍රහාරය සිද්ධ වුණා. ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெற்றது. මේ පාස්කු ප්‍රහාරය සිද්ධ වුණාම ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெற்றதன் பின்னர் පල්ලි විශාල ප්‍රමාණයක් විනාශ වුණා. பாரிய அளவில் தேவாலயங்கள் தாக்கப்பட்டது. මිනිස්සු 270කට වඩා මිය ගියා. 270க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 500 ගණනක් තුවාල වුණා. 500க்கும் அதிகமானோர் හෝටල් වල බූම්බ පිපුරුවා. காயமடைந்தார்கள். විශාල හානියක් සිද්ධ වුණා. ஹோட்டல்களில் குண்டு வெடித்தது. அது போன்ற பல்வேறு தரப்பட்ட தாக்கங்கள் ஏற்பட்டது. හැබැයි ඒ වගේම තව හානියක් සිද්ධ වුණා. அது போன்று இன்னும் தாக்கங்கள் இடம்பெற்றது. මුළු සමාජයෙන් මුස්ලිම් ජනතාව කරේ සැකයෙන් බලන්න පටන් ගත්තා. ஒட்டுமொத்த சமுதாயம் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக திரும்பி இருந்தது. මුස්ලිම් ජනතාව විසින් අවිශ්වාසයෙන් බලන්න පටන් முஸ்லிம் ගත්තා. மக்கள் தொடர்பாக அவிசுவாசத்துடன் பார்க்க தொடங்கினார்கள். ඒගොල්ලෝ බෝම්බ පුපුරපු කණ්ඩායමක් ලෙස බලන්න පටන් ගත්තා. அவர்கள் அனைவரும் குண்டு வைத்தவர்கள் என்று பார்க்க தொடங்கினார்கள். සමාජයෙන් කොන් වෙන්න පටන් ගත්තා. ஆகவே நாங்கள் சொல்லியிருந்தோம் வந்து இந்த ஈஸ்டர் தாக்குதல் மூலமாக முஸ்லிம் சமுதாயம் பாரிய ஒரு தாக்கத்துக்கு உள்ளாகி இருந்தது. ඒ වෙලාවේදී මුස්ලිම් අය කිව්වා මෙහෙම සහරාන්ලාගේ කණ්ඩායමක් ක්‍රියාත්මක වෙන බව පොලිසියට කිව්වා. ආණ්ඩුවට කිව්වා. හැබැයි ආණ්ඩුව ක්‍රියාමාර්ග ගත්තේ නැහැ කියලා කිව්වා. මතකද? அப்பொழுது முஸ்லிம் மக்கள் கூறியிருந்தார்கள் நாங்கள் இவ்வாறு சஹரான் போன்ற அணிகள் தற்பொழுது உருவாகி இருந்த தொடர்பாக நாங்கள் போலீசுக்கு சொல்லியிருந்தோம், அரசாங்கத்துக்கு சொல்லியிருந்தோம். அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று. ඒ නිසා ආණ්ඩුවක් හැටියට අපි ඉන්නවා එවැනි ප්‍රහාරයක් එවැනි ගැටුමක් කවදාවත් අපේ රටේ ආයේ ඇති වෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ කියන ස්ථාවරේ අපි ඉන්නවා. நாங்கள் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இவ்வாறான எந்த விதத்திலும் தாக்குதல் இனி இடம்பெறுவதற்கு நாங்கள் இடம் அளிக்க போவதில்லை என்று. ඔයගොල්ලෝ දන්නවා අපි බලය අරගෙන දවස් කීපයක් යනකොට අරුගම්බේ ප්‍රදේශයේ ප්‍රහාරයක් පිළිබඳ වාර්තා අපිට ආවා. உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஆட்சிக்கு வந்த ஒரு சில நாட்களுக்குள் அருகம்பையில் ஒரு தாக்குதல் தொடர்பான ஒரு அறிக்கை எங்களுக்கு வந்திருந்தது. අපි විශාල වෙහෙසක් දරලා ඒ අත්අඩංගුවට ගත්තා. நாங்கள் பாரிய முயற்சியுடன் அவர்களை நாங்கள் கைது செய்தோம். එතන මුස්ලිම් සහෝදරයෝ හිටියා. அங்கு முஸ்லிம் தோழர்கள் இருந்தார்கள், දෙමළ අය හිටියා. தமிழர்கள் இருந்தார்கள். අපි මේ මුස්ලිම් හින්දාද අත්අඩංගුවට ගත්තේ? அவர்கள் முஸ்லிம் என்றோ දෙමළ හින්දාද අත්අඩංගුවට ගත්තේ? தமிழ் என்றோ நாங்கள் கைது செய்யவில்லை. නෑ, ඒ ප්‍රහාරය වැළැක්වීම තමයි ආණ්ඩුවේ වගකීම. ඒ අනුව තමයි අපි කටයුතු කරන්නේ. நாங்கள் அந்த தாக்குதலை தடுப்பதுதான் அரசாங்கத்தின் பொறுப்பாக இருந்தது. அந்த அடிப்படையில் நாங்கள் அவர்களை கைது செய்தோம். මේ තරුණයා පිළිබඳ ප්‍රශ්නෙත් එහෙම ආවේ. இந்த இளைஞர் தொடர்பான பிரச்சனையும் அவ்வாறான பிரச்சனை தான். ලංකාවේ ප්‍රධාන සුපර් මාකට් එකකට ගිහිල්ලා இலங்கையில் ஒரு பிரதானமான சூப்பர் மார்க்கெட் ஒன்றுக்கு சென்று රහසේ ரகசியமாக ස්ටික් එකක් කලවනවා. ஸ்டிக்கர் ஒன்றை ஒட்டுகின்றார். අපි ඒක පිළිබඳ පරීක්ෂණ කරනවා. நாங்கள் அது தொடர்பான விசாரணையை மேற்கொண்டோம். පරීක්ෂණ කරලා ඔහු අත්අඩංගුවට ගන්නවා. அதன் மூலமாக கைது செய்தோம். ඔහු අත්අඩංගුවට ගන්න අපි ඔහු ගැන පරීක්ෂණ කරනවා. அதற்கு பின்னர் அவர் தொடர்பான விசாரணையை ඔබේ மேற்கொள்கிறோம். දුරකථනයේ සියලු ඩීටේල් අපි බලනවා. அவரது தொலைபேசி அறிக்கையினை நாங்கள் பார்க்கின்றோம். විශාල විවිධ සංවිධානත් එක්ක විශාල සබත්තාවයන් තියෙන බව අපිට එළිදරව් වෙන්නේ නැහැ. பல்வேறு தரப்பட்ட இயக்கங்களோட தொடர்பு இருப்பது தொடர்பாக நமக்கு வந்து தகவல் கிடைக்கவில்லை. එහෙත් இருந்தாலும் පෞගේ ප්‍රහාරයට සම්බන්ධ වුණු අයත් එක්ක දුරකථනෙන් අමතා තිබෙන බවට සමහර වාර්තා තිබුණා. பல்வேறு தரப்பட்ட தாக்குதலுக்கு சம்பந்தப்பட்ட கடந்த காலங்களில் தாக்குதல் மேற்கொண்டவர்களுடனான அந்த தொலைபேசி கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்ற தொடர்பான விடயங்கள் சில இருந்தது. නමුත් ඒක මත නෙමෙයි අපි පරීක්ෂණ කරේ. ஆனால் நாங்கள் அந்த அடிப்படையில் இல்லை நாங்கள் அந்த விசாரணை மேற்கொண்டது. ඔහුගේ සමාජ ජාල භාවිතාව බැලුවා. அவரது சமூக வலைத்தள பாவனையை பார்த்தோம் என்றால் ඔහු ස්වයන් අභිප්‍රේරණයට ලක් වෙලා තියෙන තරුණයෙක්. அவர் ஒரு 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 சுய ரீதியான தாக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு இளைஞர். YouTube බලලා யூடியூப் பார்த்து සමාජ මාධ්‍යවල යන කරුණු දිහා බලලා சமூக வலைத்தளங்களில் செல்லும் அந்த செய்திகளை பார்த்து ඔහු ස්වයන්ව අභිප්‍රේරණයට වෙලා තිබුණා. அவர் சுயமான ஒரு தாக்கத்திற்குள் உள்ளாக்கப்பட்டிருந்தார். ඔබ දන්නවා உங்களுக்கு தெரியும் ලෝකයේ සිද්ධ වෙන සිදුවීම් වලදී உலகத்தில் நடக்கும் பல்வேறு விடயங்களில் විශේෂයෙන්ම මුස්ලිම් ඉස්ලාම් භක්තිකයන්ට විශාල කම්පනයක් තියෙන බව ඔබ දන්නවා. உங்களுக்கு தெரியும் குறிப்பாக முஸ்லிம் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாரிய தாக்கம் இடம்பெற்றது. ඒක අපි දන්නවා. எங்களுக்கும் தெரியும் அது. පලස්තීනයේ සිදුවෙන සිදුවීම් பலஸ்தீனில் இடம்பெறும் விடயம் අපි ප්‍රතික්ෂේප කරන ව්‍යාපාරයක්. நாங்கள் நிராகரிக்கின்றோம். හැමදාම පලස්තීනයේ නිදහස වෙනුවෙන් පෙනී හිටපු ව්‍යාපාරයක්. எப்பொழுதும் பலஸ்தீன விடுதலை தொடர்பாக பேசும் ஒரு இயக்கம் தான். ඒ පිළිබඳ උද්ඝෝෂණය කරන්න, நாங்கள் அது தொடர்பாக ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ள, ඒ පිළිබඳ විරෝධතා දක්වන්න அதற்கான எதிர்ப்பினை காட்ட ඔබට අයිතියක් තියෙනවා. உங்களுக்கு உரிமை இருக்கின்றது. ඒ අයිතියට අපි අත තියන්නේ නැහැ. நாங்கள் அந்த உரிமையில் கை வைக்க போவதில்லை. මා දැක්ක එක්සත් ජනපද තානාපති කාර්යාලය ඉදිරිපිටත් நான் கண்டேன் ஐக்கிய அமெரிக்காவின் அந்த தூதுவராலயத்திற்கு முன்னால் උද්ඝෝෂණ කරලා තිබුණා.
ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது අපි ඒකට අත තියන්නේ. நாங்கள் அதில் கை வைக்கவில்லை ඒවට බාධා කරන්නේ. அதற்கு நாங்கள் தடை விதிக்கவில்லை හැබැයි මෙතන තියෙන වෙන ප්‍රශ්නයක්. ஆனால் இங்கிருப்பது வேறு பிரச்சனை ඔවුන් ස්වයං අභිප්‍රේරණයට ලක් වෙලා. அவரோட சுயரீதியான தாக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது ඔහුගේ දෙමව්පියන්ට අපි ඔහු පෙන්නුවා. அவர்களது பெற்றோருக்கு நாங்கள் இதனை காட்டினோம் දෙමව්පිය ස්තුතිවන්ත වුණා. பெற்றோர்கள் நன்றியை தெரிவித்தார்கள் දරුවා බේරාගැනීම පිළිබඳව. பிள்ளையை காப்பாற்றிய தொடர்பாக ඒකයි අපි අත්අඩංගුවට ගත්තේ. அதான் நாங்கள் கைது செய்திருந்தோம் ඒක මුස්ලිම් ජනතාව ඉලක්ක කරගත්තු මෙහෙයුමක්ද? அது முஸ்லிம் மக்களை இலக்கு வைத்து செய்யப்படும் ஒரு නෑ, එවැනි செயற்பாடு සිදුවීමක් වැළැක්වීම සඳහා ගත යුතු ක්‍රියාමාර්ග. அதனை தடுப்பதற்காக செய்த ஒரு விடயம் ඒ නිසා රටේ ආරක්ෂාව වෙනුවෙන්, ஆகவே பாதுகாப்பு தொடர்பாக ජනතාවගේ ආරක්ෂාව වෙනුවෙන්, மக்களது பாதுகாப்பு தொடர்பாக තරුණයන් යා හැකි අන්තවාදයෙන් ගලවා ගැනීම වෙනුවෙන් இளைஞர்களை அடிப்படைவாதத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வது தொடர்பாக අපි ගත හැකි හැම ක්‍රියාමාර්ගයක්ම ගන්නවා. நாங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் எடுப்போம் ඒක වැරදිද? அது புலையா ඒක වැරදිද? அது புலையா අපිට සමහර වාර්තාවෙන් විතර මම ඔබට අද කියන්නම්. நமக்கு சில அறிக்கைகள் வந்தது நான் உங்களுக்கு நான் இப்பொழுது சொல்கின்றேன் ඔබ දන්නවා යම් අන්තවාදී මතවාදයක් මුස්ලිම් සමාජය තුළ ගොඩනගමින් තිබෙනවා. ஒரு සුපර් මුස්ලිම් කියන නාමයෙන්. சூப்பர் முஸ்லிம் என்ற பெயரில் ஒரு சில அடிப்படைவாத விடயங்கள் முஸ்லிம் சமுதாயத்திற்குள் தற்பொழுது உருவாகி இருப்பதாக அறிக்கைகள் வந்திருந்தது ඒක පොදු මුස්ලිම් ජනතාවගේ කැමැත්තද? அது பொது முஸ்லிம் மக்களது விருப்பமா පොදු මුස්ලිම් ජනතාවගේ ආගමට ඔවුන්ගේ සංස්කෘතියට ඒක හිත කරද? அது உங்களது பொது முஸ்லிம் மக்களது மார்க்கத்திற்கும் உங்களது கலாச்சாரத்திற்கும் சாதகமானதா? නබි නායකතුමා විසින් நபிகள் நாயகம் அவர்கள் කෙදිනකවත් எங்காவது කිසි තැනකවත් ஒரு வேளையிலும் නොකියන ලද කරුණු මත சொல்லாத விடயத்தை வைத்துக் கொண்டு විකෘති අන්තවාදී ප්‍රවණතාවයක් කරනවා. விகாரமான அடிப்படைவாத செயற்பாடுகளை எடுத்துச் ඒක செல்கிறார் අනතුරුදායක නැද්ද? அது பிரச்சனைக்குரிய விடயம் தானே ඒවට විරුද්ධව ආරක්ෂා ක්‍රියාමාර්ග ගන්න ඕනේ නැද්ද? அதற்கு எதிராக நாங்கள் செயற்பட வேண்டும் தானே අපි එහෙම ගන්නවා. நாங்கள் அவ்வாறு செய்கின்றோம் ඒක මුස්ලිම් ජනතාවට එරෙහි වැඩක්ද? அது முஸ்லிம் மக்களுக்கு எதிரான விடயம் නෑ, සියලු ජනතාවගේ ආරක්ෂාව වෙනුවෙන් ගත හැකි හැම පියවරක්ම ගන්න ආණ්ඩුවක් මේක. அனைத்து மக்களது பாதுகாப்பு தொடர்பாக எடுக்கக்கூடிய அனைத்து செயற்பாடையும் எடுக்கும் அரசாங்கம் இது මොකද වෙන්නේ එල්ලෙන්න වැලක් නැති වුණාම? தொங்குவதற்கு எந்த விதமான கொடியும் இல்லாவிட்டால் කියන්න කිසිවක් නැති වුණාම சொல்வதற்கு ஒன்றும் இல்லாவிட்டால் ඒක අරගෙන කෑ ගහනවා. அதை எடுத்துக்கொண்டு கத்துவார்கள் හැබැයි මම විශ්වාස කරනවා ஆனால் நான் நம்புகின்றேன் මේ රටේ සාතිසිය පොදු මුස්ලිම් ජනතාව இந்த நாட்டின் அதிபெரும்பான்மையான முஸ்லிம் ආණ්ඩුවත් மக்கள் එක්ක ඉන්නවා. அரசாங்கத்துடன் இருக்கின்றார்கள் ආණ්ඩුව ඔබගේ அரசாங்கம் உங்களது රටේ நாட்டினது පොදු ජනතාවගේ ආරක්ෂාව වෙනුවෙන් ගනු ලැබූ තීන්දුවලට එකඟව කටයුතු කරන බව විශ්වාස பொது කරනවා. மக்களதும் இந்த நாட்டினதும் பாதுகாப்பு தொடர்பான எடுக்கப்படும் தீர்மானங்கள் நாங்கள் ஒன்று சேர்ந்து பயணிப்போம் என்று මොකද නැවත කිසි සිදුවීමක් අපේ රටේ සිද්ධ වෙන්න ඉඩ නොදිය යුතුයි. இனி வரும் காலங்களிலும் எந்த சம்பவமும் இடம்பெற நாங்கள் இடம் அளிக்க கூடாது என்று நம்புகின்றோம் ඒ වගේම අපි